ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என் ஸ்டைலில் முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்ற பற்றி பார்க்கலாம். இப்போ நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். அந்த 5 முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு கேஸில் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா முட்டை நல்லா வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முட்டை தோலை உரிச்சிக்கலாம். நல்லா ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நான் கடல் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். மஞ்சள்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து கறி மசாலா தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். அப்புறம் சிக்கன் பொடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வரைக்குமே ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெயில் அது அந்த ரா ஸ்மெல்லாம் போகட்டும். முட்டையை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ பண்ணிக்கலாம். ரவுண்டாக இருந்தால் திருப்பி போட சரியாக வசதியாக இருக்குன்றத எப்படி கட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முட்டையெல்லாம் எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. நல்லா மேலே லைட்டாக கலரி விட்டுக்கலாம். அப்போ இல்லைன்னா மஞ்சள் கலர் ரொம்ப இதாகிடும். இப்போ நல்லா ஸ்டவ்வை ஸ்பீடாக வச்சுக்கலாம். இப்போ இந்த டைமில் கரண்டி வைக்காமல் இடுக்கி வச்சு திருப்பி போட்டிங்கன்னா அதுலேயே நல்லா வெந்துடும். அந்த மஞ்சள் கரம் எல்லாம் அப்படியே பொடியாக மாவாக ஆகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முட்டை மசாலா ரெடி. முட்டை மசாலா ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம் சாதம், முட்டை மசாலா. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.